ஸோ காய்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்தாச்சு. காய்ஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மெக்கானிக்கல் கீபோர்ட் சொன்ன மாதிரியே சும்மா மஜாவாக இருக்குது பார்க்கறதுக்கு. அனைவருக்கும் வணக்கம், நான் கோகுல். இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் ஜெப் நைட்ரோ 1 மெக்கானிக்கல் கீபோர்டு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி டியூட்டி மெக்கானிக்கல் கீபோர்ட். ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ தட்டினாலும் உடையவே உடையாது. ஸோ வந்து அந்த அளவுக்கு இதில் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஹியூஜ் காஸ்ட். பட் அந்த அளவுக்கு ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த 2500 ஒர்த்தாக தான் இருக்கும். ஸோ கைஸ் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட்டை யார் அன்பாக்ஸ் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து நான் பேர் சொல்லிடுறேன். ஸோ கைஸ் இந்த ப்ராடக்ட்டை யார் அன்பாக்ஸ் பண்ண சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் வீராசாமி ப்ரோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து 2 பேருக்காக இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த ஒரு வீடியோவை நம்ம எல்லா ஃபேமிலிக்குமே நான் டெடிகேட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை மறக்காம இந்த வீடியோக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ சீக்கிரமாக நான் பர்ச்சேஸ் பண்ணி அந்த ஒரு வீடியோவில் உங்கள் பேரோட ப்ராடக்ட்டை நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஸோ கைஸ் இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பேக்கிங்லாம் உண்மையிலுமே தரமாக இருக்குது சரிங்களா, அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா கீபோர்டு சின்னதான், பட் வந்து பாக்ஸ் தான் பெருசுன்னு நினைக்கிறேன். இதோட ஓப்பனிங் தான் எனக்கு எங்கேயுமே தெரிய மாட்டேங்குதுங்க. எல்லாமே ஒரே சைடாக இருக்கா. ஸோ வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது தான் தெரியல. ஸோ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா பாக்ஸையே 2 போட்டலாமான்னு யோசிக்கிறேன். சொன்ன மாதிரி தான் பாக்ஸையே வந்து 2 போட்டுறேன். ஸோ கைஸ் நான் வந்து பாக்ஸையே இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். ஓகே சூப்பர். இப்போ வந்து பாக்ஸே ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி அன்பாக்சிங் நம்ம சேனலில் மட்டும்தான் இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ கைஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜெப்ரானிக்ஸ் ஜெப் நைட்ரோ 1 ஹெவி டியூட்டி மெக்கானிக்கல் கீபோர்ட். உண்மையிலுமே பங்கமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா பெரிய கீபோர்டு நினைக்கிறேன் சரிங்களா. பெருசுனா பாக்ஸில் சொல்ல, உள்ள வந்து ஒர்க்கிங்கில் சொல்கிறேன். ஸோ கைஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் பார்க்குறேன் அது எப்படி இருக்குன்னு. பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலுமே மஜாவாக இருக்குங்க, வேற லெவலு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் கீபோர்ட் ஜெப் நைட்ரோ 1 போட்டிருக்காங்க. இது வந்து இதோட டாபிக். இதோட ஃபீச்சர்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 இன்டகிரேட்டட் மல்டிமீடியா கீஸ்னு சொல்லியிருக்காங்க. N கீ ரோல் ஓவர்னு சொல்லியிருக்காங்க. ஹெவி டியூட்டி 104 கீஸ் இருக்கு. USB சப்போர்ட் இருக்கு. பிரைடட் கேபிள் வித் ருபி சிம்பிள். இதில் பார்த்தீங்கன்னா ருபி சிம்பிள் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் கீஸ் டிசேபிள் எனேபிள் ஃபங்க்ஷன். இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்டோஸ் கீஸை வந்து நீங்கள் வந்து எனேபிள் டிசேபிள் எல்லாமே இதிலேயே பார்த்துக்கலாம். கோல்டு பிளேட்டட் USB 1.8M கேபிள். எனக்கு தெரிஞ்சு 2500 ஒர்த்தாக தான் இதோட ஸ்பெக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா 1.8 மீட்டர்னு இருக்குது. ஸோ வந்து இது கேமிங் எடிட்டிங்கில் வேற லெவலில் இருக்கும். ஸோ கைஸ் இதோட பேக்கில் பார்த்தோம் அப்படின்னா இதோட MRP ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க, 3000 போட்டிருக்காங்க. ஸோ வந்து ஒரு 700 கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் போக போக ஒரு 200 300 கம்மி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் என்னைக்குமே உங்களுக்கு தான். ஸோ வந்து ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது, நல்லா இருக்கா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் பார்க்குறேன் என்னங்க எல்லாமே க்ளோஸ் பண்ணி ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் எதிர்பார்க்கல இப்படி கொடுப்பாங்கன்னு. ஸோ வந்து அப்படியே ஓப்பன் பண்ணுறேன். ஸோ கைஸ் மெக்கானிக்கல் கீபோர்ட் ஆன் த வே. செம்ம வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. இருங்க நான் அப்படியே கீபோர்டு அப்படியே வெளியே எடுக்கிறேன். ஸோ கைஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்தாச்சு. கைஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மெக்கானிக்கல் கீபோர்ட் சொன்ன மாதிரியே சும்மா மஜாவாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ கைஸ் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா இதோட ஒயர் குவாலிட்டியை பற்றி பார்த்துடலாம். பிரைடட் கேபிள்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸில் தான் பார்த்தீங்கன்னா பிரைடட் கேபிள் உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குது. நான் நிறைய கம்பெனியை பார்த்தேன். இப்போ போட்டில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இமோரல் 1000D அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்ஃபோன் விட்டாங்க. அதுலேயும் பிரைடட் கேபிள் தான் சொன்னாங்க. அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இதில் பாதி கூட இல்லை சரிங்களா. ஸோ வந்து ஜெப்ரானிக்ஸில் என்றைக்குமே பிரைடட் கேபிள் செம்மையாக இருக்கும். ஸோ வந்து குவாலிட்டி உண்மையுமே வேறு லெவலில் மஜாவாக கொடுத்துருக்காங்க. 1.5 மீட்டர் ஒயர் வருது. ஸோ வந்து யூஎஸ்பியோட குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா மஜாவாக இருக்குதுங்க. கோல்ட் பிளேட்டட் USB கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும், தாங்கும், ரொம்ப நாளைக்கு நல்லா லைஃப் வரும். ஸோ கைஸ் இதான் எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து நான் டேரெக்டாக வந்து என்னோட லேப்டாப்லேயே கனெக்ட் பண்ணிடுறேன் சரிங்களா. ஏன்னா வந்து எனக்கு எக்ஸைட்மெண்ட் தாங்கலை. ஸோ வந்து என் லேப்பில் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிட்டேன். லேப்டாப்லேயும் கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ண போல. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டு எல்லாம் கொடுத்து சும்மா மஜாவாக ட்ரை பண்ணிடலாம். ஸோ கைஸ் நான் இப்போ வந்து இதில் போட்டேன். பட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு RGB அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஜஸ்ட்டு வந்து மெக்கானிக்கல் கீபோர்ட் சரிங்களா. ஸோ வந்து நல்லா நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தாங்கணும். அதுக்காக தான் நான் இதை அன்பாக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கைஸ் இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னோட நோட் பேட் ஓப்பன் பண்ணி நான் சும்மா ஃபன் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வந்து விண்டோஸ் பட்டன் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நோட் பேட் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ கைஸ் இது வந்து ஸ்பீடாக டைப் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த சவுண்டு வரும்ல, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேரை டைப் பண்ணேன். ஸோ வந்து டக்குன்னு முடிச்சிட்டேன். ஸோ வந்து இண்டிபெண்டன்ட் சயின்டிஸ்ட்னு டைப் பண்ணுறேன். ஸோ வந்து இண்டிபெண்டன்ட் சயின்டிஸ்ட்டும் டைப் பண்ணிட்டேன். சப்ஸ்கிரைப் நவ் அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா டைப் பண்ணியாச்சு. ஸோ வந்து உண்மையிலுமே இதோட டைப்பிங் குவாலிட்டிலாம் அங்கே என்ன தெரியுமா வந்திருக்குது, சுசுசரைப் நவ் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ வந்து ஏதோ டைப்பிங்கில் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. ஸோ வந்து உண்மையிலே டைப்பிங்லாம் வந்து
மஜாவாக இருக்கும். நீங்கள் ஒரு டைப் ரைட்டரு ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு கேபிள் வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ கைஸ் உண்மையிலுமே மாசாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 LED கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ வந்து 4 LEDs கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கேப்ஸ் லாக் ஆன் பண்ணுறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் தான் LED எல்லாமே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ் 2500 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு ஒர்த்தான ஒரு கீபோர்ட். இதில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் கீஸ் பார்த்தீங்கன்னா F1லேருந்து F12 வரை கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதில் நீங்கள் மெயில் ஓப்பன் பண்ணுறது எல்லாமே டாப் டு பாட்டம் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒர்த்தான கீபோர்ட் 2500 ரூபாய்க்கு. இதில் இருக்கக்கூடிய கீஸை வந்து நீங்கள் வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம் சரிங்களா. அந்த ஒரு ஆப்ஷனும் இருக்குது இந்த ஒரு கீஸில். ஸோ வந்து உண்மையாலுமே கேமிங்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. பட் வந்து என்ன ஒரு விஷயம் மிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா RGB இல்லை. ஸோ அதுவும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டாப் டக்கராக இருந்திருக்கும். இதோட கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் இலை கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ வந்து உங்களோட பாம்பை வந்து இதில் கரெக்டாக வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து கீழே கீபோர்டுக்கும் அதுக்கும் நமக்கு எட்டவே எட்டாது. ஸோ வந்து இப்படி நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த கீபோர்டை பற்றி உங்களுக்கு நான் பக்காவாக சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ கைஸ் இதோட வாரண்டி பார்த்தீங்கன்னா 1 year கொடுக்குறாங்க. அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படி மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அமேசான் ஃப்ளிப்கார்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ, பீஸ் அவுட்.